எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சுசி சமையல். பெப்பர் சிக்கன் வறுவல் செய்யலாம் வாங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் 300 கிராம் சிக்கன், 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 4 காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொத்து மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு கொஞ்சம். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 ட்ரை சில்லி. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கிறோம். இதை எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சரில் போட்டு ஒரு பவுடர் மாதிரி செஞ்சிடணும். இப்போ இதை மிக்சரில் போட்டு பிளெண்ட் பண்ணிடணும். ஒரு 3 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. ஸோ இது போட்டுக்கிட்டதுனால நம்ம கரம் மசாலா போட தேவையில்லை. இப்போ இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுவோம். அதை ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 3 ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை, ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிக்கணும், ஃப்ரை பண்ணிக்கணும். பச்சை மிளகாய் வெட்டி இப்படி போட்டுக்கணும். நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் இந்த வெங்காயத்தை நம்ம ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சம் மல்லி இலை இதில் போட்டுக்கணும். லைட்டாக ரோஸ் ப்ரௌனில் வந்துடுச்சு வெங்காயம். இது 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்.
ஜிஞ்சர் கார்லிக் ஸ்மெல் நல்லா வருது. நல்ல ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம வந்து இப்படி ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கன் எடுத்து இப்படி ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள் தூள் கலந்துக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். உங்களுக்கு தேவைக்கான சால்ட்டை நீங்கள் போட்டுக்கலாம். வாயில் வச்சு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். சுடுநீர் ஊற்றிக்கணும். பாதி வந்த உடனே இந்த பவுடர் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணணும். அதை அரைச்சி அரைச்சிடு. நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சிக்கன் வேகிற வரைக்கும் இப்படி நல்லா கிளறணும். உப்பு சரியில்லைன்னு சொன்னாக்கா திருப்பி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் இப்படி விட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். மல்லி இலையை இப்படி கார்னிஷ் பண்ண வேண்டியது தான். பெப்பர் சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ரெடி டு சர்வ். பிடிச்சிருந்தாக்கா சுசி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.